சார் வீசிங்க்கும் ஆஸ்துமாக்கும் என்ன டிஃபரன்சஸ் இருக்கு சார்? அதாவது வீசிங்ன்றது நம்ம சுவாச குழாய் சுருங்கும் போதோ இல்லை சுவாச குழாய்கள் சளி சேரும் போதோ அது ஏற்படுற ஒரு விதமான மியூசிக்கல் சவுண்ட். அது வந்து வீசிங். அது வந்து ஒரு சிம்டம். ஸோ அது வந்து ஒரு நோய் கிடையாது. ஆஸ்மா பேஷண்ட்ஸ் வீஸ் பண்ணலாம், பட் எல்லா வீசிங்கும் ஆஸ்மான்னு சொல்ல முடியாது. குழந்தைகளுக்கு ஆரம்ப கட்டத்தில் நோய்கள் வளர ஸ்டேஜில் சளி சேர்ந்தாலே அந்த வீசிங் மாதிரி ஒரு சவுண்டு கேட்கலாம். ஸோ அவங்கள வந்து ஆஸ்மா பேஷண்ட்ஸ்னு சொல்ல மாட்டோம். பட் வம்சாவளியாக அப்பா அம்மாவுக்கு யாருக்கா வீசிங், ஆஸ்மா, அலர்ஜி கம்ப்ளைண்ட் இருக்குது, குழந்தைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் இருக்குன்னா 6-7 வயசுக்கு அப்புறம் நம்ம பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட்னு ஒரு வகையான டெஸ்ட் இருக்குது. ஸோ அது மூலமாக அந்த குழந்தைய ஊத சொல்லி, இல்லை பீக் எக்ஸ்பிரேட்டரி ஃப்ளோ மானிட்டரிங்னு இருக்குது. காலையில் ஈவினிங் ஒரு மிஷினில் ஒரு டியூப் மாதிரி இருக்கும், அதில் நம்ம ஊத சொன்னோம்னா காலைக்கும் ஈவினிங்க்கும் ஏற்பட்ட வித்தியாசங்களை வச்சு குழந்தைங்களுக்கு ஆஸ்மா இருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ அவங்களுக்கு அதுக்கப்புறம் அதை சிவியாரிட்டியை அசஸ் பண்ணிட்டு ரெகுலராக கொடுக்கணுமா, தேவைப்படும் போது கொடுக்கணுமான்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஆஸ்மாவுக்கு தான் ஸ்டேஜஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. ஸ்டேஜ் 1லேருந்து ஸ்டேஜ் 5 வரைக்கும் இருக்குது. அவங்களோட சிம்டம்ஸோட சிவியாரிட்டி நான் சொன்னால அந்த பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட் அண்ட் பிஎஃப் வேல்யூஸை வச்சு வி கேன் ஸ்டேஜ் த பேஷண்ட். அந்த ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். பட் வீசிங்ன்றது அது வந்து ஒரு சிம்டம். ஆஸ்மா பேஷண்ட்ஸ் வீஸ் பண்ணலாம், சம் இன்ஃபெக்ஷன்ஸ்லையுமே பேஷண்ட்ஸ் வீஸ் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு ஆஸ்மா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பட் நெபுலைசேஷன் கொடுக்கலாம். பட் ஒரு சிலருக்கு இந்த மழை காலம் வந்தாலே அவங்க இந்த மாதிரி ட்ரபிள் வந்துடுது இல்லை டாக்டர்? அதான் சீசனல் எக்ஸாசர்பேஷன் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து மோஸ்ட் காமனாக அலர்ஜிக்கில் நிறைய இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஆஸ்மா இருக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ யூஸ்வலாகவே சில பேர் வந்து 20 to 25 சைல்ட்ஹுட்லேருந்து சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் 30 இயர்ஸில் தான் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இப்போ ரீசெண்ட் பாஸ்ட்டாக சில பேர் 40-45 கூட இப்போ தான் ஃபர்ஸ்ட் எபிசோடே வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அண்ட் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸால் இப்போ லேட் ஆன்செட் ஆஸ்மா, யூஸ்வலி 40 இயர்ஸ்க்குள்ளே வந்துருச்சுன்னா ஏர்லி ஆன்செட் ஆஸ்மா, அது யூஸ்வலாக அலர்ஜிக் ஹிஸ்ட்ரி. 40க்கு மேலே வந்துச்சுன்னா வி கால் இட் அஸ் லேட் ஆன்செட் ஆஸ்மா. ஸோ அந்த மாதிரியும் இப்போ பேஷண்ட்ஸ் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க.